நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 4440 ஐசியோட ஹம்மிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் 4440 ஐசியில் ஹம்மிங் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல. கண்டிப்பாக கிரவுண்டு வந்து கரெக்டாக கொடுத்தா 4440 ஐசியில் ஹம்மிங் வராது. போன வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார் 6283 ஐசியில் ஹம்மிங் வரல அப்படின்னு நான் சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்போ ஃபுல் வால்யூம் வச்சு ஒரு வீடியோ எடுங்க, அப்போ தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். 6283 ஐசிக்கே அவர் அப்படி கேட்டிருந்தார். எப்போவுமே 4440 ஐசி பார்த்திங்கன்னா பெரிய ஐசின்னே சொல்லலாம். நிறையா பேர் உழைப்பால் அது வந்து கண்டுபிடிச்சதுன்னு ஒன்று நம்ம சொல்கிறோம். ஏன்னா அதில் பார்த்திங்கன்னா நாய்ஸ் ஃபில்டர்லேருந்து டெசிபல் கரெக்ஷன் வரைக்கும் எல்லாமே அந்த ஐசியில் கொடுத்துருக்காங்க 4440 ஐசியில். அதனால் எப்போவுமே 4440 ஐசி ரொம்ப சென்சிட்டிவானது. எப்போவுமே சிக்னலை இழுக்க தான் பார்க்கும், கெயினை வந்து இழுக்க தான் பார்க்கும். அதனால் எப்போவுமே இழுத்துட்டு இருக்கும்போது நம்ம ஏதோ ஒன்று ஒயர் ஏதோ ஒன்று டைட் பண்ணுறதோ இல்லை ஒயர் பக்கத்தில் ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கிறது மூலமாக கண்டிப்பாக ஹம்மிங் வரும் 4440 ஐசியில். அதே 6283 ஐசியில் அந்த மாதிரி கிடையாது. நம்ம எங்கே வச்சாலும் நம்மளுக்கு ஹம்மிங் வராது. அவர் அந்த இதுலேயே வந்து ஃபுல்லாக வச்சு வால்யூம் வச்சு காமிங்க ஹம்மிங் வருதா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதிலெல்லாம் 6283ல் நம்மளுக்கு கண்டிப்பாக ஹம்மிங் வராது. 4440 ஐசியில் கண்டிப்பாக ஹம்மிங் வரும். நம்ம கரெக்டாக ஒயரிங் வந்து கரெக்டாக பண்ணால் ஹம்மிங் வராது. அதனால் அவருக்கும் இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஆடியோ வந்து ஃபுல்லாக தான் இருக்குது, வால்யூம் வந்து 100% தான் இருக்குது. இதில் 47K யூஸ் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் கண்ட்ரோலு எம்டி கண்ட்ரோல் தான். ட்ரிபிள் பேஸுக்கும் பார்த்திங்கன்னா 100K யூஸ் பண்ணியிருக்கேன். எப்போவுமே 100K வந்து ட்ரிபிள்க்கு யூஸ் பண்ணுங்கள். ட்ரிபிள்க்கு யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம கெயினை வந்து பேஸோட கெயினும் எடுத்துக்க முடியும். மற்றபடி போர்டு பார்த்திங்கன்னா ஒயர் பிராண்டு தான். ஒயரில் பார்த்திங்கன்னா வயர் விஐஆர்ம்பாங்க. அந்த பிராண்டில் பார்த்திங்கன்னா ஹம்மிங் வருது, ப்ளூடூத் போட்டால் ஹம்மிங் வருது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக கிரவுண்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஹம்மிங் வராது. அதே மாதிரி யூஎஸ்பி பேனலில் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் நம்ம சால்ட்ரிங் வச்சுட்டேன்னா கிரவுண்டு ஹம்மிங் போயிடும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் இல்லை. நம்ம என்னோடய ஆம்பு நான் இப்போ பண்ணதில் பார்த்திங்கன்னா எதுவுமே நான் வைக்கல, இருந்தாலும் எனக்கு ஹம்மிங் வரல. அது என்ன நினச்சிட்டு சொல்கிறாங்கன்னு தெரியல எனக்கும். இதில் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் கண்ட்ரோலுக்கு பதிலாக நான் வந்து லைட்டோட பிரைட்னஸை ஏற்றிக்கிறது குறைச்சிக்கிற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு கண்ணு கூசாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் நான் பண்ணியிருக்கேன். அதனால் இதில் பார்த்திங்கன்னா ஒரு கூலர் ஃபேன் ஒன்று வச்சுருக்கேன், க்ரில் ஒன்று சேர்த்து வச்சுருக்கு. விலை குறைவாக கிடச்சதுனால நம்மளுக்கு க்ரில்லையும் வச்சுருவோம் அப்படின்னு வச்சது. இதில் ஹீட் சிங்க் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹீட் சிங்க் தான் போட்டிருக்கேன். 4 லீஃப் ஹீட் சிங்க்கு 4 போட்டிருக்கேன். எதனால் இந்த மாதிரி போட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இது மாதிரி 4440ல் டியூயல் ஐசி வச்சதுக்கு ஒரே ஹீட் சிங்க் இருக்குது. அந்த ஹீட் சிங்க்கு நான் யூஸ் பண்ணல, அதோட காரணத்தையும் நான் சொல்கிறேன். இதில் யூஸ் பண்ணியிருக்க டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா முத்து டிரான்ஸ்ஃபார்மர் தான், 2 ஆம்பியரு, 012 2 ஆம்பியரு. இதில் பார்த்திங்கன்னா முன்னாடி நான் 5 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் தான் வச்சுருந்தேன். இதில் உங்களுக்கு ஹம்மிங் வந்து ஒரு சில பேர் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ஃபுல்லாக ஆம்பியர் கம்மியாக இருந்தாலும் நம்மளுக்கு எடுக்க மாட்டேங்குது, ஹம்மிங் வருது அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக நம்மளுக்கு ஹம்மிங் வர்றதுக்கு காரணம் கிரவுண்டு மட்டும்தான். டிரான்ஸ்ஃபார்மர் ஆம்பியர் பத்தலைங்கிறதெல்லாம் அது பேச்சே கிடையாது. நம்மளால் பண்ண முடியல அப்படின்னு நம்ம அப்படி சொல்லிக்கிறோம், மனசை தேர்த்திக்கிறோம். அதனால் எப்போவுமே டிரான்ஸ்ஃபார்மரு இதிலெல்லாம் எந்த ஒரு குறையும் இருக்காது. டிரான்ஸ்ஃபார்மர் வைப்ரேஷன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹம்மிங் வரும். அதாவது இந்த மெட்டல் பாடியை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹம்மிங் வரும். அதுக்கு முன்னாடி இதை ப்ளே பண்ணி காமிச்சிட்றேன் இந்த சாங்கை. அவர் நம்பலை, அதனால தான் நான் ஃபுல் வால்யூம் வச்சுருக்கேன். நம்ம இந்த அளவுக்கு வச்சுட்டு ஆன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த லவுட்னஸ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா பிடி ஆன் ஆயிரும். மழை
அதனால் நண்பர்களே, நான் ஏன் அடிக்கடி வீடியோவை கட் பண்ணிடுறேன், 7 செகண்டுக்கு ஒருக்கா வீடியோ கட் பண்ணுறேன்னா கண்டிப்பாக காப்பிரைட் வந்துடும். அதனால தான் 7 செகண்டுக்கு ஒருக்கா வீடியோ கட் பண்ணுறேன். தப்பாக நினச்சிக்க வேண்டாம், என்னடா அது ஏமாத்துறாங்களோ அப்படின்னு. அடுத்து எப்போவுமே மேஸ்திரி தான், இன்ஜினியர் தான். இந்த கான்செப்டை நல்லா தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. மேஸ்திரி லெவல் டியூப்பை வச்சு அளவெடுத்து பார்ப்பார், இன்ஜினியரு ஸ்கேலிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு அளவெடுத்து பார்ப்பார். சரிங்களா? அப்போது நம்ம மேஸ்திரி என்ன பண்ணுவாருன்னா, அஸ்திவாரத்தை நல்லா ஹெவியாக போட்டு 2வது மாடிக்கு முதல் மாடி வர பில்லரே போதும் அப்படின்ட்டு பில்லர் போட மாட்டார். அதே நம்ம இன்ஜினியர் பார்த்திங்கன்னா அஸ்திவாரத்தை கம்மியாக போட்டு 2வது மாடிக்கும் பில்லர் போடணும், 3வது மாடிக்கும் பில்லர் போடணும் அப்படிம்பார். அதனால் 2 பேர் தவிர கால்குலேஷனும் வேறு. இன்ஜினியர் எப்போவுமே இன்ஜினியர் தான், எப்போவுமே இன்ஜினியரு கால்குலேட் பண்ணி தான் போடுவார். எல்லாமே மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது இன்ஜினியரிங்கில். அதனால் ஒவ்வொன்றும் கால்குலேஷன் பண்ணி தான் போடுவாங்க. அதனால் குறி தப்பவே தப்பாது. இப்போது நம்ம கான்செப்டுக்குள்ளார போகலாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பு யூஎஸ்பி போட்டிருக்கு, ஃபேன் போட்டிருக்கு. ஃபேன் பார்த்திங்கன்னா 200 மில்லி ஆம்பியர் எடுத்துக்கும். இந்த யூஎஸ்பி 300 மில்லி ஆம்பியர் எடுத்துக்கும். இதில் வந்து 3.0 பென்ட்ரைவ் போட்டிருக்கேன், அதாவது ஃபாஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் பென்ட்ரைவு. அதாவது நம்ம இதில் பாட்டு ஏதோ ஒன்று பதிவு பண்ணணுன்னா டக்குன்னு சீக்கிரமாக பதிவாயிரும். இதே நார்மல் சாண்டிஸ்க் அந்த மாதிரி பென்ட்ரைவ், அந்த ரெட் கலர் பென்ட்ரைவு அதெல்லாம் போட்டிங்கன்னா, சிவப்பு கலரில் ஒரு பென்ட்ரைவ் இருக்கும் 8 GB 16 GBன்னு, அதெல்லாம் பார்த்திங்கன்னா 2.0 தான். அதனால் 3.0 அதிகமாக வாட்ஸ் எடுக்கும், மில்லி ஆம்பியர் எடுக்கும். ரெட் கலர் பென்ட்ரைவ் கம்மியாக தான் எடுக்கும், 200 150 மில்லி ஆம்பியர் தான் அது எடுத்துக்கும். இந்த போர்டு பார்த்திங்கன்னா 200 மில்லி ஆம்பியர் நார்மலாக எடுத்துக்கும். அதே மாதிரி நம்ம 3.0 போட்டதுனால எக்ஸ்ட்ராவாக 300 மில்லி ஆம்பியர் எடுத்துக்கும். டோட்டலாக 500 மில்லி ஆம்பியரு. ஃபேனு 200 மில்லி ஆம்பியரு. டோட்டலாக நம்மக்கிட்ட 700 மில்லி ஆம்பியர் ஆயிடுச்சு. அதாவது 1 மில்லி ஆம்பியர், சரி 1 ஆம்பியர் அப்படிங்கிறது 1000 மில்லி ஆம்பியர் அப்படிம்போம். அப்போது இதுலேயே நம்மளுக்கு 700 மில்லி ஆம்பியர் போயிடுச்சு. பிடி போர்டில் BC548 போட்டிருக்காங்க. ரெண்டுமே சேர்த்தி நம்மளுக்கு ஒரு 200 மில்லி ஆம்பியர் எடுத்துக்குதுன்னு கனெக்ட் பண்ணி வச்சுக்குவோம். அப்போது 900 மில்லி ஆம்பியர் எடுத்துக்கிச்சு. 900 மில்லி ஆம்பியரு இந்த ஃபேனுக்கு, பிடி போர்டுக்கு, அதே மாதிரி யூஎஸ்பி பேனலுக்கு, இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா டோட்டலாகவே 900 மில்லி ஆம்பியர் எடுத்துக்கிச்சு. லைட்டையும் நம்ம கணக்கு வச்சுக்குவோம், அது ஒரு 20 மில்லி ஆம்பியரு. அப்போது 920 மில்லி ஆம்பியருக்கு நம்மளுக்கு எடுத்துக்குது. இந்த டிரான்ஸ்ஃபார்மரு வெறும் 2 ஆம்பியர் தான் கொடுக்க முடியும். இந்த ஒவ்வொரு ஐசியும் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் 3 ஆம்பியர் வந்து ஒரு ஐசி மோனோ போர்டுக்கு போட்டால் தான் ஹம்மிங் வராது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க. இதில் 2 ஐசி வச்சுருக்கு. இருந்தாலும் நான் 1 ஆம்பியர் தான் அதுக்குள்ளார போகிற மாதிரி வச்சுருக்கு. ஹம்மிங் எனக்கு வந்து ஒரு துளியும் கூட இல்லை, கப்பு சுப்புன்னு அமைதியாக இருக்குது. மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா இதில் எல்லாத்துக்கும் சீல்டு ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்கும் சீல்டு ஒயர் யூஸ் பண்ணுங்கள். 4440 ஐசி அதிகமாக கெயினை இழுக்க தான் பார்க்கும். அதனால் எப்போவுமே சுவிட்சை ஆன் பண்ணிட்டாலே 4440 ஐசி கெயினை வந்து இழுக்கும். கரண்ட்டு போயிடுச்சு. இப்போது இந்த ஆம்ப்ளிஃபையரோட தொழில்நுட்பத்தை பற்றி பார்க்கலாம். இங்கே ஏன் நான் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், 5 ஆம்பியர் இருக்கிற இடத்துல ஏன் வந்து 2 ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்கேன்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து முத்து கம்பெனி டிரான்ஸ்ஃபார்மர். அது யார் கம்பெனி ஓனர்னு தெரியாது, எனக்கு ஃபோன் நம்பரும் எனக்கு தெரியாது. இது என்னோட நண்பர் மூலமாக கிடச்ச டிரான்ஸ்ஃபார்மர். இருக்கிறதுலையே ஒன் ஆஃப் த பெஸ்ட் டிரான்ஸ்ஃபார்மர்னே சொல்லுவேன். பியூர் காப்பர், பக்காவான டிரான்ஸ்ஃபார்மர். அதாவது டிரான்ஸ்ஃபார்மரோட வெயிட்டை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து அலுமினியம் டிரான்ஸ்ஃபார்மராக, காப்பர் வைண்டிங் டிரான்ஸ்ஃபார்மராக அப்படின்னு. அலுமினியம் வைண்டிங் டிரான்ஸ்ஃபார்மரில் பார்த்தாலே தெரியும், அந்த வைண்டிங் பார்த்தீங்கன்னா கலர் பூசி இருப்பாங்க. அலுமினியத்துக்கு மேலே ஒரு கோட்டிங் வந்து பித்தளை கலரில் ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. அதனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் எது வந்து டூப்ளிகேட்டு எது ஒரிஜினல் அப்படின்னு. இது வந்து பக்காவான காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர். 2 ஆம்பியர் கான்ஸ்டண்ட்டாக கிடைக்கிது. இங்கேருந்து
5 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்ததுக்கு காரணம் இதுதான். போன வீடியோவில் 5 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் இந்த டிரான்ஸ்ஃபார்மரை தான் காமிச்சிருந்தேன். இது 4 இன்ச்சு கோர் கொண்டது அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். லென்த்து ப்ளஸ் பிரெத்து இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன், 4 இன்ச்சுன்னு. ஆனால் அந்த 4 இன்ச்சை விட அதிகமாகவே வருது. இதோட பிரெத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 இன்ச்சு வருது. லென்த்து நம்மளுக்கு 3 இன்ச்சு வருது. டோட்டலாக 4.5 இன்ச்சு பக்கத்தில் வருது. கோர் எவ்வளோக்கு எவ்வளோ பெருசு பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம இண்டக்ஷன் வந்து பக்காவாக இருக்கும். இண்டக்ஷன் எப்போவுமே சர்க்கிள் ஷேப்பில் தான் வரும், ஸ்கொயர் ஷேப்போ இல்லை ஹைட் ஷேப்லேயோ வராது. இதில் வந்து இன்னொன்று ஏன் வந்து இங்கே ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஐசி ஹீட்டாக நம்மளுக்கு லாஸஸ் வந்து அதிகமாகும். அப்போ டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து அதிக ஆம்பியர் இழுக்கும், டிரான்ஸ்ஃபார்மரும் ஹீட் ஆகும். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒரு சில பேர் பயங்கர கொதிக்குது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபார்மர் கொதிக்குது அப்படின்னா ஐசி ஹீட் ஆகுது. கரெக்டாக ஹீட் சிங்க் பக்கத்துலேயே டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருந்தீங்கன்னா கோர் வந்து அந்த ஹீட் அப்சார்வ் பண்ணிக்கும். அதனால் இந்த தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்த டைம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த 4440 ஐசிக்கு ஹீட் சிங்க்கு ரெகுலேட்டருக்கு போடுற மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏர் செக்ஷனுக்காக தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். எப்போவுமே ஹீட் சிங்க்கை லீஃப் அதிகப்படுத்த ஐசியிலேருந்து ஹீட் அதிகமாக டிசிபேட் ஆகும். அப்படி டிசிபேட் ஆகும்போது ஹீட் சிங்க் லீஃபில் தான் வந்து நிற்கும். அங்கேருந்து நம்ம சக்ஷன் பண்ணணும் அந்த ஹீட்டை. அந்த சக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன் இதில் நான் வந்து 4440 ஐசிக்கு டபுள் ஐசிக்கு தனியாகவே கிடைக்கிது ஹீட் சிங்க்கு, அது யூஸ் பண்ணாமல் ஏன் இந்த மாதிரி ரெகுலேட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த ஆடியோ ஆம்ப்ளிஃபையர் கேபினெட்டில் ஏர் வெண்ட்டுக்காக ஃபேனுக்கு இடம் விடலை. அப்போது அப்படி இடம் விட்டுருந்துச்சின்னா ஆப்போசிட்டில் அந்த சைடு இந்த இடத்துல தான் இருக்கும். அதாவது இங்கே டிசி சாக்கெட் இருக்க ஏரியாவில் தான் இருக்கும். அந்த இடத்துல ஃபேன் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது கடையில் விற்கிற 4440 ஐசிக்குரிய டியூவல் ஐசிக்குரிய ஹீட் சிங்க் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த ஹீட் சிங்கோட லீஃபு ஃபேனை பார்த்து இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஏர் வெண்ட் வந்து விடலை. ஏர் வெண்ட் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடும் ரைட் சைடும், ரைட் சைடில் காற்றை வந்து இழுத்து இங்கே வந்து சக்ஷன் க்ரியேட் ஆகும். அப்படி சக்ஷன் க்ரியேட் ஆகும்போது காற்று வந்து இந்த ஹீட் சிங்க் லீஃப் வழியாக உள்ளே வந்து காற்றை எடுத்துகிட்டு வந்து வெளியில் கொடுக்கும். இப்படி கொடுக்கறது மூலமாக ஐசி ஒரு துளியும் கூட ஹீட் ஆகாது. நம்புறீங்களோ இல்லையோ இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி ஹீட் சிங்க் போடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஐசி ஹீட் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ டிரான்ஸ்ஃபார்மர் ஹீட் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ ஐசி ஹீட் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ லாஸஸ் அதிகமாகும். லாஸஸ் அதிகமாச்சுன்னா ஆம்பியர் அதிகமாக இழுக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இங்கே ஏன் வந்து 6 ஆம்பியர் டயோடு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இங்கே 5 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர், இந்த டிரான்ஸ்ஃபார்மரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் இங்கேருந்து அந்த 5 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்து வச்சேன். அதனால் இந்த 6 ஆம்பியர் டயோடு இங்கேயே தான் இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு எக்ஸ்ட்ராவாக டியூவல் பவர் சப்ளையில் கெப்பாசிட்டர் இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். அதனால தான் இதை நான் அப்படியே விட்டுட்டேன். 6 ஆம்பியர் அப்படியே 2 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கேன். இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் 5 ஆம்பியர் இந்த டிரான்ஸ்ஃபார்மரை எடுத்து இங்கே வச்சுருவேன். மற்றபடி இதில் பார்த்திங்கன்னா ஜீனர் டயோடு போட்டு கெப்பாசிட்டர் போட்டு எடுத்திருக்காங்க. நான் எப்போவுமே ஜீனர் டயோடு ரெகுலேட்டருக்கு யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா ரெகுலேட்டரி ஹீட் ஆகாத அளவுக்கு தான் நான் வந்து டிசைன் பண்ணுவேன் ஆம்பு. அதனால் இப்போ இந்த ரெகுலேட்டரை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு துளிங்குடி ஹீட் இருக்காது. அதே மாதிரி 4440 ஃபுல் லோடில் இருந்தாலும் லைட்டாக ஹீட் ஆகும். ஏன்னா 4440 ஐசி சும்மாவே ஹீட் ஆகும். அதனால் வாட்ஸ் எடுக்கும்போது ஃபுல்லாக ஹீட் ஆகும். இதில் பார்த்திங்கன்னா ஏன் இங்கே வந்து ஜீனர் டயோட கழட்டினதை மறுபடியும் ஒட்ட வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட பெருமைக்காக தான் அந்த ஜீனர் டயோடு வச்சுருக்கேன். ஏன்னா ஜீனர் டயோடு வாட்ஸ் இழுக்கும். எந்த ஒரு டயோடாக இருந்தாலும் கண்டிப்பாக இன்புட் ஓரளவுக்கு இழுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதோட வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் இத்தனை லோடு கொடுத்தும் இந்த 2 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மரில் ஹீட் ஆகாமல் ஹம்மிங் இல்லாமல் பக்காவாக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதுக்காக தான், இது சொல்கிறதுக்காக தான் இங்கே ஜீனர் டயோடுக்கு நான் ஒரு ஒயர் வெள்ளை கலர் ஒயர் எடுத்து
போட்டிருப்பேன். அதுக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா ஜீனர் டயோடு இருக்கும். அதை கழட்டி விட்ருவேன் 5 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் போடும்போது. இந்த ரெகுலேட்டருக்கு 1 ஆம்பியர் தான் போகும். உள்ளே அது ரெகுலேட்டருக்கு கீழே 1 ஆம்பியர் டயோடு வச்சுருக்கு. பிடிக்கு அதே மாதிரி இங்கே ஒரு கெப்பாசிட்டர் போட்டிருக்கு. 1000 மைக்ரோஃபேரட் இருந்ததை 2200 மாற்றிருக்கு. மற்றபடி பேசிக் ட்ரிபிள் இதில் பக்காவாக இருக்கும். சீல்டு ஒயர் தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணியிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஒயரை வந்து ஃப்ரீயாக விட்டு பழகுங்க. போட்டு இருக்கிற மாதிரி இறுக்கி டைட் பண்ணிங்கன்னா ஹம்மிங் வர ஆரம்பிச்சிடும். மற்றபடி இதில் லைட்டு தான் ஸ்பெஷலு. நம்ம வேணுங்கிற மாதிரி பிரைட்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். பவர் இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பவரை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர ஏசி அவுட் வந்து நம்மளுக்கு இந்த டிசி சாக்கெட் மூலமாக வெளியில் வந்துடும். ஏன் இது மாதிரி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒர்க்குக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். 5 ஆம்பியர் வந்து 5 ஆம்பியர் 12 5 ஆம்பியரை நான் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி அவுட்புட் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதாவது மற்ற டெஸ்ட்டுக்காக ஏதோ ஒரு போர்டு டெஸ்டிங்க்காக இந்த மாதிரி ஏசி வோல்ட்டை பட்டன் வந்து ஆஃப் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இங்கே அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் 3 ஒயர் இருக்கும். அதில் இங்கேருந்து பார்த்திங்கன்னா தெரியும், ப்ரௌன் கலரும் பிளாக் கலரும் இந்த ரெண்டுமே நம்மளுக்கு சுவிட்சை வந்து வெளியில் இருக்கும்போது பவர் சப்ளை அதுக்கு போயிடும். இதில் எல்லோ ஆரஞ்சு இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா இப்போ 2 பேஸ் 12 2 பேஸ் டிரான்ஸ்ஃபார்மருக்கு இங்கே ஒரு இன்னொரு கெப்பாசிட்டி வரும், அப்படி போயிடும். இதில் க்ரீன் கலர் கிரவுண்டுக்காக விட்டுருக்கு. டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றும் போது கனெக்ஷன் கொடுத்துருவேன். இது வந்து சிங்கிள் பேஸ் டிரான்ஸ்ஃபார்மருங்கிறதுனால நான் அப்படியே கொடுத்துட்டேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. இங்கே அதே மாதிரி கிரவுண்டு கட் பண்ணி விட்டுருக்கேன்னா அதுக்கு காரணம் அதுதான். 12 டிரான்ஸ்ஃபார்மர் இல்லை, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கும்போது நான் அப்படி பண்ணிடுவேன். மற்றபடி இதோட ஸ்பெசிஃபிகேஷன் இவ்வளோ தான். பக்காவாக இருக்கும். ஆர்சிஎஸ் சாக்கெட்டு இந்த மாதிரி வாங்கி போடுங்க, பக்காவாக இருக்கும். பிசிபி டிசைன் போட்டது. இதில் இந்த இடத்துல இன்னொன்று வந்து மைக்குக்காக இடம் விட்டுருக்காங்க, கெயினுக்கு டிரான்சிஸ்டர் போட்டு 2 மைக்குக்கு வந்து கெயின் பண்ணிக்கிற மாதிரி 2 ரெசிஸ்டர் போட்டு பண்ணியிருக்காங்க. நம்ம வேணுன்னா இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து மைக் இல்லை, மைக்கு தேவையும் படாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா எப்போவுமே டிரான்ஸ்ஃபார்மருக்கு மட்டும் நம்ம ஹேண்ட் பஞ்சு தான் கொடுக்கணும், ட்ரில்லு கொடுக்கக்கூடாது. ஹேண்ட் பஞ்சு கொடுக்கும்போது அந்த மெட்டல் வேஸ்ட்டு வந்து அதை சுற்றி இருக்கும். அப்போ நம்மளுக்கு இன்னும் நல்லா டிரான்ஸ்ஃபார்மர் கிரவுண்டு வந்து பக்காவாக இருக்கும். இங்கெல்லாம் நார்மலாக நம்ம மிஷின் ட்ரில்லு தான் போட்டிருக்கோம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஆன் பண்ணால் ஆன் ஆயிரும், இதுக்கு சிக்னல் வந்துடும். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதனால் நன்றி நண்பர்களே, நன்றி. எப்போவுமே சிக்னலுக்கு பார்த்தீங்கன்னா சீல்டு ஒயர் யூஸ் பண்ணுங்கள். ஒரு சில பேர் நார்மல் ஒயர் யூஸ் பண்ணுறாங்க, சீல்டு ஒயர் யூஸ் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் சீல்டு ஒயர் யூஸ் பண்ணுங்கள். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே ரெக்டிஃபிகேஷன் உங்களுக்கு நீங்கள் வீடியோ கட் பண்ணிட்டு மறுபடி லைட் ஆன் பண்ணிவிட்டு போடுறேன். இந்த எல்இடிக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏசி சப்ளை தான் கொடுத்துருக்கேன். ஒரே ஒரு டயோடு டிரான்ஸ்ஃபார்மரில் இருக்க ஒரு பேஸ்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரே ஒரு ரெட் கலர் ஒயரு, அந்த ரெட் கலர் ஒயரு டிரான்ஸ்ஃபார்மரில் இருக்க பேஸ்லேருந்து எடுத்திருக்கேன். அந்த பேஸ்லேருந்து எடுத்து ஒரு சின்ன, உங்களுக்கு இன்னும் தெரிகிற மாதிரினா பாருங்கள், டயோடு ஒரே ஒரு டயோடு தான். 12 வோல்ட்டு. நம்ம இந்த டயோடுக்கு ஏசி வோல்ட்டு கொடுத்தோன்னா 6 வோல்ட்டாக கன்வெர்ட் ஆகிரும். ஹாஃப் சைக்கிள் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணும், பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள் மட்டும்தான் எடுக்கும். அதனால் நம்மளுக்கு வோல்ட்டு குறையும். இதுக்கு இந்த ப்ளூ கலர் எல்இடிக்கு தகுந்த ரெசிஸ்டர் போட்டிருக்கேன். இந்த ப்ளூ கலர் ரெசிஸ்டருக்கு, ப்ளூ கலர் லைட்டுக்கு தகுந்த ரெசிஸ்டர் போட்டிருக்கேன். 330 ஓம் ரெசிஸ்டர் போட்டிருக்கேன். அப்படி ரெசிஸ்டர் போட்டதுக்கப்புறம் நம்ம வால்யூம் கண்ட்ரோலரில் 100K ரெசிஸ்டர் பொட்டன்ஷியோமீட்ரு, ரெசிஸ்டருக்கு பதிலாக 100K பொட்டன்ஷியோமீட்ரு போட்டிருக்கேன். அதாவது ஃபுல்லாக வச்சேன்னா நம்மளுக்கு லைட்டோட பிரைட்னஸ் ஏறி இறங்குற மாதிரி பண்ணியிருக்கு. அதனால் எப்போவுமே லைட்டுக்கு ஏசி சப்ளைலேருந்து எடுங்க. ஏசி சப்ளையில் இருந்து எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஹம்மிங் வரும். ஏசியை ஒரே ஒரு டயோடு போட்டு டிசியாக மாற்றி அப்படி பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள் மட்டும் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஆம்ப்ளிஃபையர்லேருந்து கிரவுண்ட் எடுத்து பல்ப் எரிய வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹம்மிங் வரும். ஹம்மிங்கை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டான ரெசிஸ்டர் போடுங்க.
இங்கே 330 ஓம் போட்டிருக்கு. 220 ஓம் வரைக்கும் இந்த ரெசிஸ்டர் போட்டிங்கன்னா 6 வோல்ட்டுக்கு இந்த பல்ப் வந்து வெடிக்காமல் எரியும். இந்த ரெசிஸ்டர் கால்குலேஷன் போன வீடியோவில் போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ தெரியும், லைட் வந்து பிளிங்காகி எரியிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து ஃபில்டர் போடாமல் அப்படியே போட்டிருக்கேன். ஃபில்டர் போட்டிங்கன்னா இந்த மாதிரி தெளிவாக பிரைட்டாக எரியும். இது ஃபில்டர் போடாதனால நம்மளுக்கு லைட்டாக பிளிங்காகி எரியும். அதனால் நண்பர்களே, ஏசி வோல்ட்டு 50 ஹெர்ட்ஸு, அப்போ 50 ஹெர்ட்ஸுக்கு பர் செகண்டில் எரியும். அதனால் நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹம்மிங் வராது. ஒரு பாட்டு போட்டு பார்ப்போம்.